ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம படம் பேசுமா சேனலில் பார்க்க போகிற படம் ஹரிகேன் 2018 ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான வார் மூவி. இது பேஸ்ட் ஆன் அ ட்ரூ ஸ்டோரி. வேர்ல்டு வார் 2 அப்போ நடந்த உண்மையான சம்பவம். இதில் யார் யார் பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்டீஃபனி ஆஸ் ஃபெலிஸ் லம்பாட்டா பண்ணியிருக்காங்க, ஐவான் ஆஸ் ஜான் ஜும்பாக்கா பண்ணியிருக்காங்க, மிலோ ஆஸ் ஜான் கென்டா பண்ணியிருக்காரு. அது போக மாசன் டொரோசெஸ்கி இவர் விட்டோல்ட் அர்பன் ஓவிக்குங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு. பேட்டில் ஆஃப் பிரிட்டன் அப்போ ஜும்பாக்குங்கிறவர் கிட்டத்தட்ட 9 விக்ட்ரி பக்கமாக மெர்சர்ஷ்மிட் BF-109 ஃபைட்டர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஜெர்மன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஜெயிச்சிருக்காரு. த பேட்டில் ஆஃப் பிரிட்டன் 1940 அப்போ ஜெர்மன்ஸ்க்கும் பிரிட்டன்ஸ்க்கும் நடுவில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை எடுத்து இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த சண்டையில் 1939லேருந்து 45 வரைக்கும் போலாண்டை ஜெர்மனும் ரஷ்யாவும் சேர்ந்து ஆக்கிரமிக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் 1940 அப்போ போலாண்டு தோத்துட்டாங்கன்னு நினச்சி ஜெர்மன்ஸும் ரஷ்யாவும் சந்தோஷத்தில் இருக்கும் போது அவங்களோட கண்ட்ரியை விட்டு போலாண்டு வெளியில் போகிறாங்க. ரெண்டு சைடில் வந்த அட்டாக்கை இவங்களால தாக்கு பிடிக்க முடியாததுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, போலாண்டை விட்டு இவங்க ரொமானியா, ஹங்கரி, யூகோஸ்லேவியா, இட்டாலி அவங்களோட ஆலிட் கண்ட்ரிஸ் வழியாக, அதாவது அவங்களோட ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ் வழியாக இவங்க யூரோப்பை சுற்றி ட்ராவல் பண்ணி அவங்களோட ட்ரூப்ஸ் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ஜெர்மன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக அட்டாக் பண்ணலான்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த பாலிஷ் சோல்ஜர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ரான்ஸில் சண்டை போட்டு அவங்களால ஜெயிக்க முடியாததுனால அடுத்து நேராக யூகேக்கு ட்ராவல் பண்ணி போகிறாங்க, யுனைடெட் கிங்டம்க்கு. ஸோ அதனால் அங்கே இருக்கவங்களாம் இவங்களை என்னன்னு கூப்பிட்றாங்கன்னா, சிக்கோஷிஸ் டூரிஸ்ட்டுன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன்னா இவங்க ஃபுல்லாக ட்ராவலில் இருக்கிறதுனால. ஸோ இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா, வானத்தில் ஏர்க்ராஃப்டை வச்சு நிறையா ட்ரூப்ஸ் ஜெர்மன்ஸ் கூட சண்டை போட்டுட்ருக்காங்க. அந்த ஏர்க்ராஃப்டில் சண்டை போடுற சோல்ஜர்ஸ் எல்லாரும் பிரிட்டிஷ் ஸ்குவாட்ரன் அவங்களோட குரூப்புக்கு கீழே ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஏர்க்ராஃப்டில் ஃபியூயல்ஸு, அம்யூனிஷன்ஸு எல்லாம் காலி ஆகிடும் சண்டை போடும் போது. அது போக எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட்ஸ், அனுபவம் உள்ள பைலட்ஸ் எல்லோரும் இறந்துருவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்பர் 145 ஸ்குவாட்ரன் குரூப்பில் சீக்ரெட் பாலிஷ் ஆர்மிலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட் விட்டோல்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தரை அசைன் பண்ணுறாங்க. நம்ம விட்டோல்டு கேரக்டரை தான் படத்தில் மார்சன் டொரோசென்ஸ்கின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் பிரிட்டிஷ் பைலட் கூட சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருந்தார். லேட்டர் ஆன் அவர் பாலிஷ் பைலட்ஸ் கூட 303 ஸ்குவாட்ரான்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பில் சேர்ந்து சண்டை போட ஆரம்பித்தார். அதில் ஹரிகேன்னு சொல்லிட்டு ஒரு ஏர்க்ராஃப்டோட பேர், அதை தான் ஃப்ளை பண்ணிகிட்டு இருந்தார் நம்ம ஆள் அவங்களோட ட்ரூப்ஸ் வச்சு. விட்டோல்டுங்கிறவர் கிட்டத்தட்ட 126 எனிமி ஏர்க்ராஃப்ட், அதாவது ஜெர்மன்ஸோடதும் ரஷ்யாவோடதும் அவர் பாம்பு பண்ணி சண்டை போட்டு ஜெயிச்சிருக்காரு. அதனால் இவரை தான் யங்கஸ்ட்டு ஸ்குவாட்ரன் குரூப் லீடராக அந்த பேட்டில் ஆஃப் பிரிட்டனில் கருதுனாங்க. இந்த சண்டை நடக்கும்போது 10வது ஜூலை 1940லேருந்து 31 அக்டோபர் 1940 வரைக்கும், அதாவது 3 மாதம் 3 வாரம் பக்கமாக நடந்த சண்டையில் கிட்டத்தட்ட 18,000 ஏர்மென்னும் ஏர் உமனும் சேர்ந்து சண்டை போட்டு ஜெர்மன்ஸை டிஃபீட் பண்ணியிருக்காங்க. அது போக வேர்ல்டு வார் 2 அப்போ த பேட்டில் ஆஃப் பிரிட்டனில் டோட்டலாக 23,000 சிவிலியன்ஸை பக்கமாக கொண்டு இருக்காங்க. 32,138 சிவிலியன்ஸ் பக்கமாக அடிபட்டிருக்கு அந்த வார். அப்போ இந்த ராயல் ஏர்ஃபோர்ஸ், அதாவது RAF ஸ்குவாட்ரனில் சண்டை போட்ட கிட்டத்தட்ட 30 பாலிஷ் பைலட்ஸ் பக்கமாக ஜெர்மன்ஸை டிஃபீட் பண்ணும் போது இறந்துருக்காங்க. இந்த 30 பைலட்ஸ் இறந்த இடத்துல ஒரு மெமோரியலில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இவங்க போலாண்டு பிரிட்டனுக்காக சண்டை போட்டு ஃப்ரீடம்காக இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதில் இன்ஸ்கிரிப்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த படத்தில் 303 RAF ராயல் ஏர்ஃபோர்ஸ் ஸ்குவாட்ரன் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் அவங்க எப்படி பேட்டில் ஆஃப் பிரிட்டனில் சண்டை போட்டாங்கங்கிற கதையை பயங்கர சூப்பராக காமிச்சிருப்பாங்க. ஹரிகேன் 2018 இந்த படத்தில் 40% ஆக்ஷன், 60% ட்ராமா மாதிரி காமிச்சிருக்கிறதுனால நம்ம சேனலில் 6.5 out of 10 ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலில் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.